அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி பானவரம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கட்டும் போது பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் மட்டும் சரியாக கட்ட மாட்டேங்குது, பாதியிலேருந்து அப்படியே போது ஒரு அடி விட்டு கட்டுதுன்ற கம்ப்ளைண்ட்டை எப்படி அரெஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்கல் அது போல் தூக்கி நிற்க வச்சுருங்க. இந்த இஸ்கல் பார்த்தீங்கன்னா தூக்கி நிற்க வச்சுட்டு நம்ம பொசிஷனில் வச்சுட்டு இஸ்கல் பெட் போல்டுன்னு சொல்லுவாங்க, 13 சைஸ் போல்டு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த லாஸ்ட்லேருந்து கட்டின்னு இந்த லாஸ்ட் வரைக்கும் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுது, இந்த இடத்துல நின்றுது, இந்த ஒரு அரடிக்கு கட்ட மாட்டேதுன்னாரு. இப்போ அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இஸ்கல் பெட் போல்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 போல்டு 13 சைஸ் போல்டு, இந்த 4 போல்ட்டை லூஸ் பண்ணிங்க. இந்த பெட் போல்ட்டு நல்லா லூஸ் பண்ண பிறகு திருப்பி இஸ்கலை ஒரு வாட்டி கீழே தள்ளிட்டு திருப்பி பொசிஷனில் நிற்க வைங்க. இஸ்கலை வந்து பொசிஷனில் நம்ம ரிலிவரி இஸ்த்து கீழே தள்ளிட்டு திருப்பி பொசிஷனில் இஸ்த்து நிற்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் முட்டுற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இஸ்கல் தள்ளிட்டேன், இப்போ இஸ்கல் எடுக்கிற பாருங்க. இதே போல் இஸ்கல் எடுத்து இந்த போல்டில் முட்டாத மாதிரி, இப்போ லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த போல்டில் டச் ஆகுது பாருங்கள், இந்த போல்டில் டச் ஆகாத மாதிரி 1 mm தள்ளி வச்சுங்க. அவ்வளோ. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேப் இருக்குது பார்த்திங்களா, அதாவது என் சுண்டு வரல் போகிற மாதிரி தள்ளி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை ஆட்டாமல் அந்த 4 போல்ட்டையும் ஃபுல் டைட் பண்ணுறேங்க. இப்போ ஆட்டாமல் இந்த 13 சைஸ் போல்ட்டு 4 பெட் போல்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல் டைட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கட்டும். இது எதால் இது போல் ஆகுதுன்னா, இப்போ நம்ம வண்டி ஓட்டும் போது அதிர்ச்சியில் வந்து இந்த லூஸ் ஆகி இந்த போல்ட்லாம் லூஸ் ஆகி இந்த பெட்டு கொஞ்சம் இந்த பக்கம் அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் இப்போ பாருங்கள் கட்டுறது பாருங்கள், கடைசி வரைக்கும் நல்லா கட்டும். நன்றி, வணக்கம்.